எங்கே இந்த வளர்ந்த களி காணோம்? எங்கே போயிருப்பா? ஊடு தங்குறதில்ல இவ. நல்லா பொம்பளைங்க கூட நான் அடிச்சுக்கிட்டே சுற்றிக்கிட்டு திரியிறோம். வா வளர்ந்த களி, எங்கே போன? நான் எங்கே போனால் உனக்கு என்ன? நீ எது கேட்குற? ஏன்டி நான் கேட்காம வேற யார்டிக்கப்பா? ஆமாம், இதை மட்டும் நல்லா பேசுங்க வைக்காமா. ஏன் வேற என்ன பண்ணிட்டோம்? அந்த பத்திரகாளி புருஷன்லாம் அவளுக்கு வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்துக்கிறான். எப்போ பாரு உன் மண்டையில் முக்காடு போட்டுகிட்டே திரியிற ஒளியே ஏதாவது உருப்படியாக வீட்டுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்குறியா நீ? அவன் புருஷன் வாங்கி கொடுத்துட்டா அவ்வளோ பில்டப் பண்ணுறான். என் புருஷன் அப்படி பண்ணிக்கிறான், என் புருஷன் வந்துட்டு நான் கஷ்டப்பட்டால் தாங்க முடியாது, அது பண்ண தாங்க முடியாது, என் மேலே ரொம்ப போஸ் வச்சுருக்கிறாரு அப்படின்னு ஓவராக பில்டப் பண்ணுறான். நீ ஏதாவது வாங்கி கொடுத்துருந்தா தானே உன்னை பற்றி பெருமையாக பேசியிருப்பேன் நான் அந்த இடத்துல. அந்த இடத்துல எனக்கு எவ்வளோ டென்ஷன் ஆச்சுன்னு தெரியுமா உங்களுக்கு? அவள் புருஷன் அந்த குண்டம் கூட வாங்கி கொடுக்குறான், நம்ம புருஷன் வாங்கி கொடுக்கவே இல்லையே அப்படின்னு எனக்கு பயங்கர டென்ஷன் ஆச்சு. வந்தோடனே உங்களை அப்படியே கொன்று போட்டுடலான்ற கோபத்தில் தான் வந்தேன். உங்களை கொண்டுபிட்டு நான் தான் விதவையாக இருக்கணும், அதனால தான் உங்களை விட்டு வச்சுருக்கிறேன். என்னதே எனக்கு கொண்டு போடுவியா? அடங்க ஒப்புறானே. ஏண்டி ஒரு வாஷிங் மிஷினுக்கோசரம் அவன் புருஷனை கொள்ளுவ? அட கொடுமையே, நாடு எங்கடா போயிட்டு இருக்குது? அவன் புருஷன் வாங்கி கொடுத்தானா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? என்னோட வருமானத்துக்கு தகுந்த மாதிரி தானே என்னால் வாங்கி தர முடியும். ஏன் உங்களால் அவன் புருஷன் மாதிரி சம்பாதிக்க முடியாதா? அவன் நல்லா பெருத்து போன பனிக்குட்டி மாதிரி இருக்கிறான், அவன் சம்பாதிப்பான். என்னால் முடியுமா? அவன் நல்லா எருமாடு மாதிரி இருக்கிறான், நல்லா வேலை செய்கிறான். நான் எலிக்குட்டி மாதிரி இருக்கிறேன், என்னால் முடிஞ்ச வேலை தான் என்னால் செய்ய முடியும். நல்லா சோத்துக்கு சத்தனை வந்து என் தலையில் கட்டி வச்சுட்டாங்க. என் தலையெழுத்து என்ன பண்ணி தொலைக்கிறது? எப்போ பார்த்தாலும் மண்டையில் முக்காடு போட்டுகிட்டே தெரியுது. எங்கே வீடு விளங்கும்? ஏன்டி முக்காடு போடுறதுக்கும் வீடு வழங்குறதுக்கும் என்னடி இருக்குது? ஆமாம், எப்போ பார்த்தாலும் கப்பல் முழுங்கி போன மாதிரியே முக்காடு போட்டுகிட்டே தெரிஞ்சா அப்புறம் எப்படி இருக்கும்? சுறுசுறுப்பாக போகிறது வர்றது ஏதாவது வேலை பண்ணுறதுன்னு இருந்தால் தான் நம்மளால 4 காசு சம்பாதிக்க முடியும். ஏன் நீ என்ன வேலைக்கு போகிறது? அந்த மேனாமினிக்கு ஆண்டிலாம் போகல? ஏன் நீ போகிறது? நல்ல இந்த பக்கம் 4 வீட்டுக்கு நியாயம் பேசுறதுக்கு மட்டும் தெரியுது இல்லை அவனுக்கு? ஓ, அப்போ நான் வேலைக்கு போனால் தான் எனக்கு சோறு போடுவோங்கிற நீ? அடியே நான் எப்படி அதை சொன்னேன்? நீ தான் சம்பள பத்தில் சொன்ன, அதனால தான் நீ வேலைக்கு போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சம்பளம் வரும்ல அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஓ, சம்பளம் பத்தில் நீ என்ன வேலைக்கு போக சொல்லுவேன்? அப்போ நீ ஒரு நல்ல வேலைக்கு போய் சம்பாதிக்க மாட்டேங்கிற. என்னால் தான் முடியலன்னு சொல்கிறோம்ல. என்னையா உனக்கு முடியலன்னு எப்போ பாரு அளந்துக்கிட்டே இருக்கிற? என்ன உனக்கு முடியாமல் போயிடுச்சு? அந்த குண்டெல்லாம் அவ்வளோ பெரிய உடம்பு வச்சுக்கிட்டு வேலை செய்யலை, ஏன் உன்னால் வேலை செய்ய முடியாதா? எல்லாம் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள சொல்லணும். வயசானவன் நான் பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு இப்போயே முடியலன்ட்டுக்கிறான். இன்னும் வயசு எங்கே இருக்குது எங்களுக்கு? இப்போ நீ என்னங்கிற? நல்ல வேலைக்கு போய் சம்பாதிப்பியா இல்லையா? முயற்சி பண்ணி பார்க்குறேன்டி. முயற்சி பண்ணுறியா? கண்டிப்பாக நீ வேலைக்கு போய் தான் ஆகணும். அப்படியே உடனேலே உனக்கு குத்துறோன்னா வச்சுக்கோ. முயற்சி பண்ணுறான் நாம முயற்சி. எனக்கு இன்னும் ஒரு வாரத்தில் நீ நல்ல வேலைக்கு போய் சம்பாதிச்சு எனக்கு வாஷிங் மிஷின் வாங்கி தர. அந்த பத்திரகாளி வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்துறான் அவன் புருஷன்னு சொல்லிட்டு ஓவராக சீன் காட்டிட்டு தெரியுறா. நானும் வந்துட்டு அது மாதிரி சீன் காட்டணும், எனக்கு நீ வாங்கி தர. வாஷிங் மிஷினா? நான் எங்கடி போவேன் அவ்வளோ பணத்துக்கு? எங்கேயோ போ, எனக்கு என்ன போச்சு? எனக்கு தெரியாது. எனக்கு வாஷிங் மிஷின் வேணும், நான் அவளுங்களுக்கு முன்னாடி சீன் போடணும். ஏன் கல்யாணம் பண்ணிக்கும் போது தெரில, நல்ல வயசுக்கு பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு மட்டும் தெரியுது உனக்கு. ஏதாச்சும் வாங்கி தர சொன்னால் மட்டும் என்னால் வயசாகிடுச்சு, எனக்கு வேலை செய்ய முடியல, என்னால் சம்பாதிக்க முடியல அப்படின்னு கதை கட்டுறது. ஆலயம் மண்டையும் பார், கோடாப்ப மண்டை. ஏன்டி என்னை இப்படி திட்டுற? வாஷிங் மிஷினுக்கோசரம் என்னை இப்படி திட்டுறியடி? அவள் புருஷன் வாங்கி கொடுத்துட்டான்னு அவள் சீன் போடுறா, இப்போ நீ எனக்கு வாங்கி கொடுக்கணுமில்ல? என்னெல்லாம் அவ்வளோ சம்பாதிச்செல்லாம் வாங்கி கொடுக்க முடியாதுடி. ஓ சார், உடனே சொல்லிடுவீங்க, தைரியம் வந்துருச்சு இப்போலாம். தைரியமோ என்னமோ எனக்கு தெரியாதுடி, என்னால் சம்பாதிக்க முடியாது அவ்வளோலாம். அதுதான் நான் சொன்னேன். சரி, நீ இப்படியே இரு, நான் எங்கள் அப்பா வீட்டுக்கு போகிறேன். என்னடி இப்படிலாம் சொல்கிற? ஒரு வாஷிங் மிஷினுக்கோசரம் என்னை விட்டுட்டு போயிடுவேன் நீ? ஆமாம், பெரிய இவர் நல்லா பாசமாக பேசுகிறாராம். சரி, நான் கிளம்புறேன் எங்கள் அப்பா வீட்டுக்கு. வளர்ந்த களி இருடி. எதுக்கு இருக்கு சொல்கிற? நீ தான் வாஷிங் மிஷின் வாங்கி தர முடியாதுங்கிறல்ல. என்னால் உன்னை விட்டுட்டு இருக்க முடியாதுடி. நீ வேணுமா என்னை விட்டுட்டு இருந்துப்ப, ஆனால் என்னால் முடியாது. ப்ளீஸ் டி, போவாதுடி. நீ இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாதுடி, ப்ளீஸ் டி. இவருக்கு பெரிய ஹீரோன்னு நினைப்பு, டைலாகாக பேசி தள்ளுறாராமா. நான் உண்மையை தாண்டி சொல்கிறேன். அவ்வளோ பாசம் இருந்துச்சுன்னா நீ எனக்கு வாஷிங் மிஷின் வாங்கி தரணும்ல, நான் கஷ்டப்படுறேன்னு. அந்த குண்டெல்லாம் அவன் பொண்டாட்டி கஷ்டப்படுறேன்னு வாங்கி கொடுத்தான்ல. ஏன்டி வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்து தானே அவன் மேலே வச்சிருக்கிற பாசத்தை ப்ரூவ் பண்ணணுமா? அவனோட வசதிக்கு அவனால் முடிட்டு வாங்கி கொடுத்துருக்கான், என்னோட வசதிக்கு முடியல, நான் என்ன பண்ணுறேன் சொல்லி பார்க்கலாம். இப்போ நீ என்ன தான் சொல்ல வர? என்னால் வாஷிங் மிஷின் வாங்கி தர முடியுமா என்னன்னு தெரியல, ஆனால் உன்னை விட்டுட்டு இருக்க முடியாதுடி, ப்ளீஸ் டி, இங்கே இருடி. சரி, எனக்கு வாஷிங் மிஷின் கண்டிப்பாக வாங்கி தரணும், சரியா? சரி ஓகே, நான் எப்படியாவது ட்ரை பண்ணி நான் உனக்கு வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்துறேன், சரியா? நீ இங்கேயே எங்கேயும் போகக்கூடாது. சரி, நான் இங்கே தான் இருக்கிறேன். சரி, போய் வேலையை பாரு, போ.
ஏன்டி அப்போ பார்த்தாலும் சிடு சிடு சிடுன்னே விழுவுற? கொஞ்சமாவது பாசமாக பேசுறியா? எனக்கெல்லாம் பாசமாக பேச தெரியாதுப்பா. சரி ஓகே, நான் போகிறேன். சரி ஓகே பாய்.